My screen is visible. Yes. Okay. So in today's class, we are going to start unit 2. Actually, according to your syllabus, this is unit number 4. Okay, but we are going to see this as unit 2. Why? Because it contains some theoretical portion which does not much involve graphical representations. Okay, your second and third units is full of graphical problems or graphical solving methods. So if possible, if the lockdown is completely released, we will be looking those units in the live classroom. Okay, so that's why we have skipped unit 2 and 3, so that we have gone to the unit 4, which is gears. Okay, so throughout this unit, we are going to see what is a gear, what are the different types of gear, what are the terminologies involved in gear definitions, and also how the gears are transmitting the motion. Okay, so we are not going to look into the design aspects of gears in this kinematics of machinery subject. We are only dealing with motions of the machine parts. I told you already how the different parts of the machines are transferring the motion with the required velocity and with required acceleration that I have already informed you. And here we are going to take one particular mechanical component called gear, and we are going to see how this component is transferring the motion with the required speed. Okay, so the problems associated with this gear transmission we are going to see. Okay, so the design aspect of the gears you will be studying in the next year. Okay, so this is only the motion part of the gear, not about the design part of the gear. So we are only going to concentrate on the motion of the gears. Okay, so I have already given you a small intro to the gears when we started this subject, kinematics, and also most of you might have seen the gears, because gears are widely used in the machine components, automotives, and all the day-to-day machines that we are interacting with. Okay, so I hope all of you have seen gears. Okay, and also they are readily displayed in the laboratories of mechanical department. If you have visited the department, you could have seen the gears either in a working way or in a stored way. Okay, so now this is the gear. Okay, simply what gears are doing? What is a gear? Gears are nothing but a toothed component. So what is a toothed component in sense? So you will, tooth means this is nothing but a tooth. Okay, one tooth. This is these are all teeth. Okay, so now if you take a cylindrical disc, okay, and if you cut the tooth on it, okay, by using some machining operations. Okay, there are machining operations called gear hobbing, milling, which are all can be used for cutting the gears. Okay, why do we cut the teeth on the gear, this cylindrical disc? That's very simple, because we are going to mate one more toothed component, so that what will happen when you couple a motor with this particular one toothed component, okay, when it is rotating, okay, this will also drive the other component. Okay, so what happens here when you have same size of two toothed component? Okay, the speed at which this particular toothed component is rotating are the same speed this will be rotating. Okay, again I tell you, or a cylindrical disc la nama tooth cut pandrom. Okay, that is how these gears are manufactured. இப்படி தான் manufacture பண்றாங்க. Milling process or gear hobbing machines la we can do this operation. Okay, ஏன் இந்த டூத் கட் பண்றோம் அப்படின்னா, இந்த டூத் கட் பண்றதுக்கு காரணம் we are going to couple இந்த டூத் கம்போனன்ட், அந்த டூத் கட் பண்ணப்பட்ட இந்த சிலிண்ட்ரிக்கல் டிஸ்கை இன்னொரு சிமிலர் டிஸ்கோட நம்ம என்ன பண்ண போறோம், மேட் பண்ண போறோம், அதாவது இந்த மாதிரி அசம்பிள் பண்ண போறோம். Okay, so inge bare this is one shaft. Okay, say this shaft is connected with the motor.
the shaft is coupled with motor. So the motor is rotating at some RPM. Okay, some the shaft is rotating at some RPM. As this shaft is assembled rigidly with this gear, okay, what will happen? இது வந்து ஒரு 500 ஆர்பிஎம் ரொட்டேட் ஆச்சுன்னா தி கியர் வில் ஆல்சோ ரொட்டேட் இன் 500 ஆர்பிஎம் ஓகே ஸோ நவ் யூ சி வாட் ஹேப்பன்ஸ் ஹியர் திஸ் பர்டிகுலர் கியர் த டூத் கம்போனன்ட் இஸ் கனெக்டட் வித் அனதர் டூத் கம்போனன்ட் ஓகே பட் இட் இஸ் ஹேவிங் அ லெஸர் சைஸ் ஓகே இட் ஹேஸ் அ ஷாஃப்ட் அலாங் வித் எவ்ரி கியர் வில் ஹேவ் அ ஷாஃப்ட் ஓகே சே இட் இஸ் டிரைவிங் சம்திங் எல்ஸ் ஓகே சே இட் இஸ் டிரைவிங் அ சுகர் கேன் மெஷின் ஆர் இட் இஸ் டிரைவிங் any component or any machine okay fine that doesn't matter now okay so even idu vandu or 500 rpm rotate aayirukku appadina obviously this must be rotating in a higher speed yeah abdi ena idu vandu a bigger gear okay and it is machined with a smaller gear idoda or rotation in the chinna gear odaye maybe it may be equal to two rotation if it is half the size if the size would be half or something diameter would be half the diameter and something you will be having half the rotation of idoda one rotation so what happens so appadiye speed would be doubled so in the edathila ni mate a irukra and the gear same size a irundha nu vechukom enna agum so idu enna speed la rotate a irukko the same speed this will be getting ஓகே ஸோ எப்படி இங்கிருந்து மோஷன் வந்து அதாவது ரொட்டேட்டிங் ஸ்பீட் இந்த ஆர்பிஎம் இந்த ரொட்டேட்டிங் ஆர்பிஎம் எப்படி இங்கிருந்து இங்கே டிரான்ஸ்மிட் ஆகுதுன்னா த்ரூ த டூத் த டூத் ஆர் மெஷின் ஹியர் ஓகே மெஷின் அண்ட் அன்மெஷின் விச் மீன்ஸ் என்கேஜிங் அண்ட் டிஸ்என்கேஜிங் மேட் ஆகுது அன்மேட் ஆகுது ஸோ த மேட் ஆகி அன்மேட் ஆகும்போது வாட் ஹேப்பன்ஸ் இது இதை டிரைவ் பண்ணுது ஸோ திஸ் இஸ் கால்ட் If you call this one, which is coupled with the motor, that will be driving and which is receiving the motion, இப்போ இது மோட்டரில் கனெக்ட் பண்ணியிருக்கோம் இதை மோட்டரில் கனெக்ட் பண்ணலை அப்போ என்னது இதுதான் ரிசீவ் பண்ணுது இந்த ஷாஃப்ட் தான் இந்த கியர் தான் நம்ம மோஷனை ரிசீவ் பண்ணுது ஸோ திஸ் இஸ் கால் ட்ரிவன் ஓகே திஸ் இஸ் கால் ட்ரிவன் அண்ட் தட் இஸ் கால் டிரைவிங் கியர் ஓகே ஓகே இது எப்படி வேணாலும் இருக்கலாம் இப்போ நீ இதில் மோட்டர் கப்பல் பண்ணுறது போல இதில் மோட்டர் கப்பல் பண்ணிருக்கலாம் எப்படி வேணாலும் கப்பல் பண்ணிக்கலாம் ஓகே ஸோ அப்போ எதில் வந்து மோட்டர் கப்பல் பண்ணியிருக்கோம் ப்ரைம் மூவரை கப்பல் பண்ணியிருக்கோமோ அது வந்து டிரைவிங் அண்ட் எது பவரை ரிசீவ் பண்ணுது மோஷனை ரிசீவ் பண்ணுதோ அது வந்து ட்ரிவன் ஓகே சிம்பிளாக யூ கேன் கீப் இட் இன் யுவர் மைண்ட் யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வி யூஸ் டு கால் this small gear இந்த சின்ன கியரை வந்து நம்ம எப்போ என்னன்னு கால் பண்ணுவோம்னா பினியன் அப்படின்னு கால் பண்ணுவோம் இது வந்து ஒரு காமன் டெர்மினாலஜி இன் மெக்கானிக்கல் ஸோ சின்ன கியர் வில் ஆல்வேஸ் பி கால்ட் ஆஸ் பினியன் ஓகே அண்ட் இட் இஸ் கால்டு பாசிட்டிவ் டிரைவ் வாட் இஸ் பாசிட்டிவ் டிரைவ் இப்போ ரெண்டு கியர்லையுமே பவர் எப்படி டிரான்ஸ்மிட் ஆகுது மோஷன் எப்படி டிரான்ஸ்மிட் ஆகுது த்ரூ த டீத் ஓகேவா ஸோ டீத் ஆர் என்கேஜிங் அண்ட் டிஸ்என்கேஜிங் ஸோ இதில் வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அதாவது மோஷன் டிரான்ஸ்மிட் ஆகாம சரியா எங்கேஜ் ஆகாமையோ டிஸ்என்கேஜ் ஆகாம போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி பட் இன் அதர் கேசஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெல்ட் அண்ட் புள்ளி எடுத்துக்கோங்க நம்ம ரைஸ் மில் எல்லாம் பெல்ட் அண்ட் புள்ளி பார்த்துருப்போம் இல்லையா ஒரு புள்ளி மேல ஒரு பெல்ட் இருக்கும் அதுதான் என்ன பண்ணும் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும் ஸோ அந்த மாதிரி அப்ளிகேஷன்ல அந்த பெல்ட் வந்து அந்த புள்ளியில இருந்து ஸ்லிப் ஆகி போறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் பட் ஆனா இந்த மாதிரி கியர்ஸ் யூஸ் பண்ணி நீ மோஷனை டிரான்ஸ்மிட் பண்ணும்போது ஸ்லிப் ஆகுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி ஏன்னா இது வந்து டைரக்டா மேட் ஆகி டிரைவ் ஆகுது ஓகே ஸோ அதனால திஸ் ஆர் கால் பாசிட்டிவ் டிரைவ்ஸ் அண்ட் எப்போ நீ இந்த கியர்ஸை யூஸ் பண்ணி மோஷனை டிரான்ஸ்மிட் பண்ணலாம் அப்படின்னா வென் யூ ஹாவ் யூ வாண்ட் டு டிரான்ஸ்மிட் த மோஷன் இன் அ ஸ்மால் டிஸ்டன்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஷாஃப்ட்ல இருந்து இந்த ஷாஃப்ட் வரைக்கும் என்ன டிஸ்டன்ஸ் இருக்கோ அந்த டிஸ்டன்ஸ்குள்ள தான் என்ன ஆகுது உன்னோட மோஷன் வந்து டிரான்ஸ்மிட் ஆகுது சரி இது இந்த டிஸ்டன்ஸ் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக இருக்கலாம் நோ ப்ராப்ளம் வி மே யூஸ் காம்பவுண்ட் கியர்ஸ் அதை பற்றி நம்ம படிப்போம் காம்பவுண்ட் கியர்ஸ் யூஸ் பண்ணி கூட நம்ம பண்ணிக்கலாம் பட் வென் த டிஸ்டன்ஸ் இஸ் ஸோ லாங் நீ வந்து ஒரு பாயிண்ட் இருந்து இப்போ நம்ம ரைஸ் மில்ல பார்த்தோன்னா ஒரு ஷாஃப்ட் ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 meters இருக்கும் 1 meter கூட இருக்கலாம் மேபி அங்கேருந்து இன்னொரு டிரான்ஸ்மிட்டிங் பாயிண்ட் வந்து ஹியூஜ் டிஸ்டன்ஸ் இருக்கும் ஸோ அந்த டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம கியர்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியாது அந்த இடத்துல நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுவோம் வி வில் பி யூஸிங்
the belt and pulleys. Okay, so about depending upon the nature of distance to what you want to transmit the motion, either a closer distance or a longer distance. Longer distance na adhu thagana mari driving system use pananum, a closer system na we can use comfortably gears. Okay, so gears are, again I tell you, gears nothing but toothed component. The toothed component transmitting the motion between two shaft which are parallel. Okay, the rendu shaft me parallel shaft, and the rendu parallel shaft nadula and non parallel shaft nadula kuda we can transmit the motion. Okay, by using different type of gears without any slip. That's what very important, that is what making your gears as positive drives. Okay, fine. So this is the animation of the simple gear. You see the pinion is rotating, and when the pinion is rotating in one direction and the gear will be rotating in the other direction. Okay, so this is very common, you should know. So innor common vision enadhu, ரெண்டு கியருமே சேம் சைஸா இருந்ததுன்னா இதோட டிரான்ஸ்மிட்டிங் ஸ்பீடு N1 அப்படின்னா இதோட டிரான்ஸ்மிட்டிங் ஸ்பீடு வந்து N2 அப்படின்னா N1 will be equal to N2 when these two sizes are same. இல்ல எனக்கு இதை விட இது இது பெரிய சைஸ்ல இருக்கு அப்படின்னா இதோட ரொட்டேட்டிங் ஸ்பீடோட டூ டைம்ஸ் இருக்கு அப்படின்னா இதோட ரொட்டேட்டிங் ஸ்பீடோட இது ஹாஃப் த டைம். ஓகே, இதை வந்து நம்ம எப்படி சார், இது எப்படி நம்ம இதை பேஸ் பண்ணி சூஸ் பண்ணலாம், நமக்கு வந்து ஸ்பீடு அதிகமாகணுமா கம்மியாகணுமா, ஸோ ஹவு வி கேன் செலக்ட் த கியர்ஸ் ஃபார் மேட்டிங் அப்படின்னா, தட்ஸ் வெரி சிம்பிள். ஸோ உனக்கு பவர் ஈக்குவேஷன் படிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். பி இஸ் ஈக்குவல் டு 2 pi NT/60. ஓகே, சம் ஆஃப் யூ, ஐ ஹோப் ஆல் ஆஃப் யூ ஹவ் காட் இட். கன்வெர்ட்டிங் த our calculation of mechanical power. Okay, so here you see, for the constant power, power is constant, and the power is constant. Okay, 2 pi is also constant, 60 is also constant. Upon N is inversely proportional to T. What is T? T is nothing but torque. T is nothing but torque. Okay, அப்போ எப்பலாம் நமக்கு டார்க் அதிகமா வேணுமோ அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஸ்பீட குறைக்கணும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ வந்து நீ பைக்ல போயிட்டு இருக்க, ஒரு பெரிய ஃப்ளைஓவர் வருது. ஸோ அந்த ஃப்ளைஓவர்ல நீ ஏற போற. ஸோ ஏறும்போது நீ டாப் கியர்ல போயிட்டு இருந்தேன்னா ஈவன் யூ ஆர் ஹேவிங் ஒன் மோர் பர்சன் வித் யூ, ஓகே, இட் வில் பி வெரி டிஃபிகல்ட் டு டேக் அப், கரெக்ட். ஸோ அப்ப நீ என்ன பண்ணுவ, கொஞ்சம் கியர் டவுன் பண்ணா யூ வில் ஹாவ் பெட்டர் பிக்அப். ஓகே, எப்படி, ஏன்னா ஸ்பீடு குறையும் போது டார்க், டார்க்ங்கிறது என்னன்னா இந்த இழுவை திறன், ஃபோர்ஸ் தட் இஸ் புல்லிங் யூ அப். ஓகே, ஸோ அப்போ அந்த ஃபோர்ஸ் அதிகமாக வேணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும், ஸ்பீடு வந்து குறைக்கணும். ஸோ அப்போ எந்தெந்த அப்ளிகேஷன்லாம் உனக்கு வந்து டார்க் அதிகமாக தேவைப்படுச்சோ அந்த அப்ளிகேஷன்ல நீ என்ன பண்ணணும், நீ வந்து ஸ்பீடை குறைக்கிற அந்த காம்பினேஷன் ஆஃப் கியரை யூ ஹாவ் டு சூஸ். ஓகே, ஸோ தட் இஸ் த திங். ஸோ ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டுட் திஸ் ஒன். So you know now what is gear, what is of how it is functioning. Okay, and now classification of gears. You don't be afraid of these images. Okay, so you will see one by one of all these images how they are classified. Okay, so just I tell you what are the type of gears, and then we will see one by one. So the first one is per gear, and this one is helical gear we call. So what is the difference? The difference between this diagram and this diagram is that you look at the teeth, the teeth inga straight ah irukku, inga inda teeth eppadi irukku, inclined ah irukku, that is the difference. Var endha difference me illa, inga straight teeth vandu straight ah irukku, inga teeth vandu inclined ah irukku. Okay, nyavachukko, we will see what are this. Okay, and double helical, what is this? The same type of representation, but what happens, you have double inclined teeth. இந்த பக்கம் ஒரு ஒரு இன்க்ளினேஷன் டைரக்ஷன், இந்த அதர் டைரக்ஷன் வேற ஒரு இன்க்ளினேஷன் டைரக்ஷன். ஓகே, ஸோ ரெண்டு இன்க்ளைன்டு டீத் இருக்கு அப்படின்னா அது டபுள் ஹெலிக்கல். ஓகே, ஸோ இன்டர்னல் கியர் அப்படின்னா அப்படின்னா இங்க ஒரு பினியன் இருக்கு, இங்க ஒரு வீல் இருக்கு, இந்த வீலோடைய அவுட்டர் சர்ஃபேஸ்ல நம்ம கியரை வந்து என்ன பண்ணல,
டீத் வந்து கட் பண்ணல, டீத் எங்க கட் ஆயிருக்கு, டீத் வந்து இன்னர் சர்ஃபேஸ்ல கட் ஆயிருக்கு. ஸோ இதுதான் என்னன்னு சொல்லுவோம்னா இன்டர்னல் கியர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ இந்த ஷாஃப்ட் இங்க வந்து நீ மோட்டரோட கனெக்ட் பண்ணிருக்க, இந்த மோட்டர்ல கனெக்ட் பண்ண ஷாஃப்ட் வந்து இந்த இன்டர்னல் கியரை வந்து சுத்து, இந்த பினியனை வந்து சுத்துது. ஸோ இந்த கேஸ்ல மட்டும், இன்டர்னல் கியர்ல மட்டும் இந்த பினியன் எந்த டைரக்ஷன்ல ரொட்டேட் ஆகுதோ அதே டைரக்ஷன்ல தான் இந்த வீலும் ரொட்டேட் ஆகும். ஓகே, பட் இதுல எல்லாம் அப்படி கிடையாது. இப்போ இது இந்த பினியன் ஒரு டைரக்ஷன்ல ரொட்டேட் ஆச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல என்ன ரொட்டேட் ஆகும், இந்த கியர் வந்து ரொட்டேட் ஆகும், வீல் வந்து ரொட்டேட் ஆகும். பட் ஹியர் இன்டர்னல் கியர்ல போத் யுவர் பினியன் அண்ட் யுவர் இன்டர்னல் கியர் வில் பி ரொட்டேட்டிங் இன் த சேம் டைரக்ஷன். ஓகே, ஸோ இப்போ இதை எங்க சார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, எங்கெல்லாம் ஸ்பேஸ் கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்கோ அங்கே யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு பெரிய ட்ரம் இருக்கு, சிமெண்ட் மில்லெலாம் பார்த்தீங்கன்னா ட்ரம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ட்ரம் வந்து எனக்கு ரொட்டேட் ஆகணும், இந்த ட்ரம் வந்து எனக்கு ரொட்டேட் ஆகணும். இப்போ ரொட்டேட் ஆகணும்னா எனக்கு நான் வேற வெளியில வந்து இதை வந்து நான் வந்து எங்கேஜ் பண்ண விரும்பல. ஸோ ஐ வுட் லைக் டு ஹாவ் அ ஸ்டோர் த ஸ்பேஸ். ஸோ ஐ கேன் கீப் அன் இன்டர்னல் கியர் இன்சைட் அண்ட் ஐ கேன் மேக் இட் டு ரொட்டேட். ஓகே, ஸோ இந்த இன்டர்னல் கியர் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், ஃபிக்ஸ் பண்ணிட்டு இது ரொட்டேட் ஆகிட்டு இது ரொட்டேட் ஆக இந்த இன்டர்னல் இந்த வீல் ரொட்டேட் ஆகும். இந்த வீல் தான் என்னது, சிலிண்டர். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த சிலிண்டர் என்டையர் சிலிண்டரும் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, ஸோ இது இந்த சிமெண்ட் மில்லெலாம் அதிகமாக இந்த இன்டர்னல் கியர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க மில்ஸில். ஓகே, ஸோ இந்த ரேக் அண்ட் பினியன் என்ன, இங்கே எல்லாமே ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஜாமெட்ரியில் இருந்தது நம்ம மேட்டிங் பார்ட் எல்லாமே. இப்போ இங்கே வந்து ஒரே ஒரு மேட்டிங் பார்ட் மட்டும்தான் சிலிண்ட்ரிக்கல் ஜாமெட்ரி. இதை நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா பினியன் அப்படின்னு சொல்லுவோம். பினியன் நமக்கு தெரியும் எப்பவுமே சின்ன சைஸுக்கு ஏதாவது நம்ம பினியன் சொல்லுவோம். அடுத்தது இது என்னன்னு பார்த்தா இதுதான் ரேக். ஸோ இது ஒரு டைப் ஆஃப் கியர். இதுல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைட் பிளேட் இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரைட் பார், அந்த பார் எடுத்துட்டு அந்த பாரோட சர்ஃபேஸ்ல கியர் டூத்தை கட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ இது என்ன சார் பண்ணும் அப்படின்னா, நீ யோசிச்சு பாரு என்ன பண்ணும், இந்த இந்த இடத்துல வந்து இந்த ரேக் வந்து ரொட்டேட் ஆகுது அப்படின்னா ஆப்வியஸ்லி இந்த சாரி இந்த பினியன் வந்து ரொட்டேட் ஆகுது அப்படின்னா இந்த ரேக் என்ன ஆகும், இட் வில் மூவ் அண்ட் தேர். ஓகே, ஸோ இது என்ன பண்ணுது, இது ரோட்டரி மோஷனை ரெசிப்ரோகேட்டிங் மோஷனை கன்வெர்ட் பண்ணுது. ஸோ இந்த டைப் ஆஃப் கியர் பேர் ரேக் அண்ட் பினியன் கியர். ஓகே, அண்ட் தென் ஹியர் இஃப் யூ லுக் அட் தீஸ் த்ரீ டயக்ராம்ஸ் ஆல் ஆர் கால்ட் பிவல் கியர்ஸ், ஆல் ஆர் கால்ட் பிவல் கியர்ஸ். ஸோ தீஸ் பிவல் கியர்ஸ் ஆர் யூஸ்ட் இன் differential of your automotive. Automotive la wheel rotate aagudhilla, so by using the differential gear only the wheels are rotating, they are receiving the power from the engine. Okay, so this is converting the motion of rotating motion. So in the pinion chinna gear da epoma pinion solluvom, idu pinion. So idoda axis paathana it is in one direction and your மேட்டிங் கியர் அந்த வீலோட ஆக்சிஸ் பார்த்தீங்கன்னா இட் இஸ் இன் தான். ஸோ தே ஆர் பெர்பண்டிகுலர் டு ஈச் அதர். ஸோ பெர்பண்டிகுலர் டு ஈச் அதர் ஷாஃப்ட் டிரான்ஸ்மிட் பண்ணணும், மோஷனை டிரான்ஸ்மிட் பண்ணணும், ரொட்டேட்டிங் மோஷனை 90 degrees டிரான்ஸ்மிட் பண்ணணும் அப்படின்னா ஐ கேன் யூஸ் பெவல் கியர்ஸ். ஓகே, ஸோ இந்த பெவல் கியர்ஸ் தான் டிஃபரன்ஷியல் கியர்ஸில் யூஸ் ஆகுது. டிஃபரன்ஷியல் கியர் எங்கே இருக்குன்னு தெரியும், அது வந்து கார்ஸில் யூஸ் பண்ணுறோம், அதை பற்றி டீட்டெயிலாக படிக்கலாம். அதில் என்ன நடக்குது, இட் இஸ் டிரான்ஸ்மிட்டிங் த பவர் ரொட்டேட்டிங் மோஷன் தட் இஸ் கம்மிங் ஃப்ரம் த இன்ஜின். அது ஒரு டைரக்ஷனில் வந்துட்டு இருக்கும், நமக்கு 90 degrees நம்ம ரோட்டரி மோஷனை டிரான்ஸ்மிட் பண்ணணும், அப்போ தான் நமக்கு வீல்ஸுக்கு என்ன போகும், பவர் போகும். ஸோ அந்த இடத்துல 90 degrees நம்ம டிரான்ஸ்மிட் பண்ணணுங்கிறதுனால வி கேன் யூஸ் பிவல் கியர். ஓகே, ஸோ இது ரஃபாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் கிளாசிஃபிகேஷன். ஸோ இது வந்து ஸ்பர்ரு, ஹெலிக்கல், இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம், டீத் வந்து இன்க்ளைன்டா இருக்கிறது தான் வித்தியாசம். இது டபுள் ஹெலிக்கல், இந்த ரெண்டு டீத் வந்து இன்க்ளைன்டா இருக்கு. இது ஏன் அப்படி இருக்குங்கிறது நான் சொல்றேன். ஓகே, அண்ட் ஹியர் இன்டர்னல் கியர்ஸ், இன்டர்னல் கியர் என்னன்னு சொல்லிட்டேன், ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல ரொட்டேட் ஆகும், ரேக் அண்ட் பினியன். திஸ் இஸ் பினியன், இந்த பினியன் இஸ் ரொட்டேட்டிங், ரேக் வில் பி மூவிங் லீனியர்லி. ஓகே, அண்ட் தென் யூ ஹேவ் பிவல் கியர்ஸ். ஸோ த பிவல் கியர்ஸ் ஆர் யூஸ்ட் ஃபார் டிரான்ஸ்மிட்டிங் த ரோட்டரி மோஷன் 90 degrees இருக்கிற ஷாஃப்ட் வந்து 90 degrees இருந்துச்சுன்னா அப்போ டிரான்ஸ்மிட் பண்றது பிவல் கியர்ஸ் யூஸ் பண்ணலாம். அடுத்தது ஹைபாய்ட் கியர்ஸ். இந்த ஹைபாய்ட் கியர் அண்ட் ஸ்பைரல் கியர் இது ரெண்டுமே பிவல் தான், இந்த பிவல் செட்டப் தான். ஏன்னா அங்க பாரு, இந்த இந்த பிவலுடைய இந்த பிவல் கியருடைய ஷாஃப்ட் எங்க இருக்கு, இது பெர்பண்டிகுலர் டு த போர்டு இருக்கு, பெர்பண்டிகுலர் டு த ஸ்லைடு இருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரிதான் இங்கேயும்
இந்த கியருடைய இந்த பர்டிகுலர் கியருடைய ஆக்சிஸ் வந்து பெர்பெண்டிகுலர் டு தி ஸ்லைடு இருக்கு ஓகே சோ இங்க மேட் ஆகற அடுத்த பிவல் அதாவது பினியன் பிவலுடைய கியர் வந்து இட் இஸ் 90 டிகிரி யோசிச்சு பாரு இங்க யூ ஹேவ் அ வெர்டிகல் இதுல இருந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோ இமேஜின் பண்ணிக்கோ தட் இஸ் த ஷாஃப்ட் ஆஃப் த திஸ் பர்டிகுலர் கியர் ஓகே சோ இதுக்கும் இதுக்கும் உள்ள ஆங்கிள் எப்படி இருக்கு 90 டிகிரி இருக்கு ஓகே அப்ப இதுவும் அதே மாதிரி தானே சார் இதுக்கும் இதுக்கும் உள்ள ஆங்கிளும் 90 டிகிரி தானே அப்ப இதுக்கு ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் யூ கேன் சிம்பிளி see the difference in the image what is that so idhila idu rendu ku nadula or offset distance irukum okay okay whereas inga inda rendu axis me or line la you can fix it okay so inga that is a difference hypoid na you will be having a distance offset distance between the axis of this bevel and the pinion bevel whereas in the spiral bevel you will not be having the distance and you will be having the coincidence of the axis even though they are meeting at the right angle okay so that is the difference and this is another one of the, another gear that is worm wheel okay this is also much widely used in the machines ஏன் இது அதிகமாக யூஸ் பண்றாங்க அப்படின்னா இதுல ஹை ரிடக்ஷன் ரேஷியோ வந்து நம்ம அச்சீவ் பண்ணலாம் ரிடக்ஷன் ரேஷியோனா ஸ்பீட் ரிடக்ஷன் ரேஷியோ ஓகே எனக்கு ரொம்ப அதிகமா ஸ்பீடு குறைக்கணும் ஒரு 10 times 100 times குறைக்கணும் ஸ்பீடை அப்படின்னாலும் நீ யூஸ் பண்ணிக்கலாம் என்ன பண்ணிக்கலாம் இந்த மாதிரி கியர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் ஓகே இதுலயும் இதோட ஜாமெட்ரி டிஃப்ரெண்ட் தான் வேற ஒரு ஆப்ஜெக்ட் வந்து சிலிண்ட்ரிக்கல் ஆப்ஜெக்ட் இருக்கு அனதர் ஒன் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஸ்க்ரூ மாதிரி இருக்கு ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கு இல்லையா ஸோ இந்த ஸ்க்ரூ மோட்டர்ல கனெக்ட் ஆயிருக்கலாம் இது மெஷின்ல கனெக்ட் ஆயிருக்கலாம் ஓகே ஸோ அப்போ என்ன ஆகும் இந்த ஸ்க்ரூ ரொட்டேட் ஆக இந்த வீலும் ரொட்டேட் ஆகும் நான் அனிமேஷன் காட்டுறேன் புரியலன்னா குழம்பாது ஓகேவா ஸோ தீஸ் ஆர் ஆல் த டைப் ஆஃப் கியர்ஸ் ஓகே ஸோ இப்போ கிளாசிபிகேஷனை வி ஆர் ஆல்சோ டூயிங் ஃபோர் கிளாசிபிகேஷன் பேஸ்ட் ஆன் சம் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் த கியர்ஸ் அது என்னன்னா இப்போ நான் சொன்னதுல தான் அந்த இந்த கேட்டகரி வரும் ஓகே அது என்னன்னு இப்போ திரும்ப சொல்றேன் பாரு ஸோ பேஸ்ட் ஆன் த பொசிஷன் ஆஃப் த ஆக்சிஸ் ஆஃப் த ஷாஃப்ட் இங்கே பாரு இங்கே வந்து இந்த எல்லா கியர்ஸ் கூடயும் ஷாஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்கேன் ஸோ இங்கெல்லாம் ஷாஃப்ட் எப்படி இருக்கு ஸோ இங்கே ஒரு ஷாஃப்ட் இருக்கும் இங்கே ஒரு ஷாஃப்ட் இருக்கும் ஸோ இந்த ரெண்டு ஷாஃப்ட் எப்படி இருக்கு பேரலல் ஷாஃப்டாக இருக்கு இங்கே எப்படி இருக்கு இங்கேயும் பேரலல் ஷாஃப்டாக தான் இருக்கு ஸோ ஹியர் ஆல்சோ த பேரலல் ஷாஃப்ட் ஹியர் ஆல்சோ த பேரலல் ஷாஃப்ட் ஓகே பட் ஹியர் இட் இஸ் நாட் ஸோ பட் ஹியர் இட் இஸ் நாட் ஸோ ஓகே அப்போ த பொசிஷன் ஆஃப் த ஆக்சிஸ் அது பேரலலா நான் பேரலலா ஆர் இன்டர்செக்டிங்கா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் கிளாசிஃபை பண்ணலாம் பேரலல்னு சொன்னோம்னா இந்த ஸ்பர் கியர் ஹெலிக்கல் கியர் இன்டர்னல் கியர் எல்லாம் அந்த கேட்டகரியில வந்துடும் அண்ட் இன்டர்செக்டிங் அப்படின்னா பிவல் கியர்ஸ் ஏன்னா பிவல் கியர்ஸ் நான் என்ன சொல்லியிருக்கேன் இதோட ஆக்சிஸ் இந்த ஷாஃப்டோட ஆக்சிஸும் இதோட ஷாஃப்டோட ஆக்சிஸும் எப்படி இருக்கும் 90 டிகிரியில இருக்கும் ஸோ தே வில் பி இன்டர்செக்டிங் ஈச் அதர் ஓகே ஸோ எல்லா பிவல் கியரும் என்னதான் இன்டர்செக்டிங் கியர்ஸ் தான் அப்ப நான் இன்டர்செக்டிங் கியர்ஸ்னா வார்ம் அண்ட் வார்ம் வார்ம் கியர்ஸ் இது பார்த்தோம்னா இதோட ஆக்சிஸும் இதோட ஆக்சிஸும் எங்கேயுமே என்ன பண்ணாது இன்டர்செக்ட் ஆகாது ஆனா பேரலும் கிடையாது ஸோ நான் பேரலல் நான் இன்டர்செக்டிங் கியர்ஸ் ஓகே ஸோ இது எதை பொறுத்து எதை பேஸ் பண்ணி கிளாஸிஃபை பண்ணியிருக்கோம் ஷாஃப்டோடைய ஆக்சி அந்த ஷாஃப்டோடைய ஆக்சிஸோட பொசிஷனை பொறுத்து கிளாஸிஃபை பண்ணியிருக்கோம் ரெண்டு கியர்ஸோடைய ஷாஃப்ட் இருக்கு அந்த ஷாஃப்டோட ஆக்சிஸ் வந்து இன்டர்செக்ட் ஆகுதா இல்லைன்னா பேரலா இருக்குதா இல்ல நான் பேரல நான் இன்டர்செக்டிங் இருக்குதா அப்படிங்கறத பேஸ் பண்ணி நீ கிளாசிஃபை பண்ணிக்கலாம் ஓகே ஸோ அக்கார்டிங் டு த பெரிபரல் வெலாசிட்டி ஆஃப் த கியர்ஸ் இது வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் உன்னோட ரெண்டு கியர் மேட் ஆயிட்டு இருக்கு அந்த மேட் ஆகிற கியர் வந்து இட் இஸ் டிரான்ஸ்மிட்டிங் த ஃபோர்ஸ் ஆர் வெலாசிட்டி லெஸ் தேன் 3 meters per second 3 meters per secondக்கும் கம்மியா அது வந்து வெலாசிட்டியை டிரான்ஸ்மிட் பண்ணுச்சு அப்படின்னா தே ஆர் கால்டு லோ வெலாசிட்டி கியர்ஸ் மீடியம் வெலாசிட்டி கியர்னா 3 to 5 meters per second உள்ள டிரான்ஸ்மிட் பண்ணுச்சுன்னா சாரி 3 to 12 meters per second உள்ள அது வந்து இட் இஸ் இஃப் இட் இஸ் டிரான்ஸ்மிட்டிங் த மோஷன் 3 to 12 இருந்ததுன்னா தட் இஸ் மீடியம் வெலாசிட்டி இஃப் இட் இஸ் மோர் தென் 12 meters per second தென் தட் இஸ் ஹை வெலாசிட்டி கியர்ஸ் ஓகே ஜஸ்ட் பேஸ்ட் ஆன் த பெரிஃபரல் வெலாசிட்டி பெரிஃபரல் என்னது ஒரு கியர் எப்படி இருக்குன்னா இதோடைய லீனியர் வெலாசிட்டி ஓகே இது ரொட்டேட்டிங் அட் சம் ஆர்பிஎம்னு வச்சுக்கோ சம் ஒமேகாலாம் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு இந்த ஒமேகா இன்ட்டு ஆர் போட்டேன்னா அந்த ரேடியஸ் போட்டேன்னா உனக்கு என்ன கிடைச்சிடும் வெலாசிட்டி கிடைச்சிடும்
ஓகே. ஸோ அந்த வெலாசிட்டி இதுதான் பெரிஃபெரல் வெலாசிட்டி. ஸோ இந்த வெலாசிட்டி எவ்வளோ இருக்கணும்? ஓகே, ஒமேகா வந்து ஆங்குலர் வெலாசிட்டி, தட் இஸ் ரேடியன் பர் செகண்ட். ஸோ ரேடியன் பர் செகண்ட் இன்டூ த ரேடியஸ் ஆஃப் த வீல் போட்டேன்னா யூ வில் கெட் வெலாசிட்டி ஆஃப் த அவுட்டர் அவுட்டர் சர்க்கம்பரன்ஸ் ஆஃப் யுவர் வீல் உனக்கு கிடைச்சிடும். ஸோ தட் இஸ் நத்திங் பட் பெரிஃபெரல் வெலாசிட்டி. ஓகே, ஸோ அது லெஸ் தென் 3 மீட்டர் பர் செகண்ட் இருந்ததுன்னா அது லோ வெலாசிட்டி, 3 to 12 தான் மீடியம், அண்ட் மோர் தென் 12 இருந்தால் ஹை. ஓகே, திஸ் இஸ் அனதர் கிளாசிஃபிகேஷன். அண்ட் அக்கார்டிங் டு த டைப் ஆஃப் த கியரிங், டைப் ஆஃப் கியரிங்னா எக்ஸ்டர்னலா இன்டர்னலா ரேக் அண்ட் பினியன் தான். இங்கே பாரு, இதில் எல்லா இடத்துலையும் டூத் எப்படி கியரிங் பண்ணியிருக்காங்க, எக்ஸ்டர்னல் சர்ஃபேஸில் கியர் பண்ணியிருக்காங்க. இதோட எக்ஸ்டர்னல் இந்த இந்த சிலிண்ட்ரிக்கல் டிஸ்கோடைய எக்ஸ்டர்னல் சர்ஃபேஸும் இந்த சிலிண்ட்ரிக்கல் டிஸ்கோடைய எக்ஸ்டர்னல் சர்ஃபேஸும் தான் என்ன ஆயிருக்கு, கியர் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே என்னதான், எக்ஸ்டர்னல் கியரிங், இது எல்லாமே எக்ஸ்டர்னல் கியரிங். ஓகே, சிமிலர்லி இதுவும் பெவலுமே என்னதான், எக்ஸ்டர்னல் கியரிங். பட் ஹியர் இந்த இன்டர்னல் கியரில் மட்டும்தான் இந்த வீலோட இன்னர் சர்ஃபேஸும் இந்த பினியனோட அவுட்டர் சர்ஃபேஸும் மேட் ஆயிருக்கு. ஸோ தட் இஸ் வை ஐ டோல்ட் யூ இது எல்லாமே மேட்டிங் கியர்ஸ் வில் ரொட்டேட் இன் டிஃப்ரெண்ட் டைரக்ஷன், பட் இந்த இன்டர்னல் கியர் தே வில் பி ரொட்டேட்டிங் இன் சேம் டைரக்ஷன். ஓகே, ஸோ இன்டர்னல் கியர் இஸ் செப்பரேட் ஒன். அண்ட் ரேக் அண்ட் பினியன் பாரு, ரேக் அண்ட் பினியன் இஸ் ஆல்சோ டிஃப்ரெண்ட். ஸோ இந்த ரேக் அண்ட் பினியனில் உன்னோட பினியன் ரொட்டேட் ஆகுது, பட் ரேக் வந்து ரெசிப்ரோகேட் ஆகுது. ஓகே, ஸோ உன்னோட டீ அதாவது கியரிங் எப்படி கியரிங் நடந்திருக்கு, எக்ஸ்டர்னல் சர்ஃபேஸில் நடந்திருக்கா, இன்டர்னல் நடந்திருக்கா, இல்லைனா ரேக் அண்ட் பினியனா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீ என்ன பண்ணிக்கலாம், கிளாசிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அக்கார்டிங் டு த பொசிஷன் ஆஃப் த டீத் ஆன் த கியர் சர்ஃபேஸ், பொசிஷன் எப்படி இருக்கு, ஐ டோல்ட் யூ ஹியர் ஸ்பர்கியர் எப்படி இருக்கு, ஸ்பர்கியர் வந்து ஸ்ட்ரைட் டீத் இருக்கு, டீத் கட் பண்ண ஸ்ட்ரீத் எல்லாமே ஸ்ட்ரைட் டீத், விச் மீன்ஸ் யூ கேன் சே தே ஆர் ஆல் பேரலல் டு த ஆக்சிஸ் ஆஃப் த கியர். த கியருடைய ஆக்சிஸ்க்கு உன்னோட எல்லா டூத்தும் எப்படி இருக்கு, பேரலா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஆனா இங்க அப்படி கிடையாது, உன்னோட உன்னோட கியரோட ஆக்சிஸும் ஆர் ஷாஃப்டோட ஆக்சிஸும் உன்னோட டீத்தோட ஆக்சிஸும் இன்க்ளைண்டா இருக்கு. ஓகே, தே ஆர் நாட் பேரலல், தே ஆர் இன்க்ளைண்ட். ஓகே, ஸோ அப்போ அது பேரலா இருக்குன்னா ஸ்ட்ரைட் டீத்னு அர்த்தம், இன்க்ளைண்டா ஹெலிக்கல் கியர் எல்லாமே இன்க்ளைண்ட் டீத்து. ஓகே, இந்த ஹைபாய்ட் கியர் அண்ட் ஸ்பைரல் கியர் இருக்கிறது, இதோட டீத்த பார்த்தீங்கன்னா அது கர்வியர், அது எப்படி இருக்கும் இந்த பாரு, இது வந்து இது வந்து ஸ்ட்ரைட் பெவல், இது வந்து ஸ்ட்ரைட் பெவல், டீத் ஸ்ட்ரைட்டா இருக்கு. இது இன்க்ளைன்ட் பெவல், டீத் இன்க்ளைண்டா இருக்கு. ஹெலிக்கல் ஹெலிக்கல் பெவல், ஹெலிக்கல்னால என்னது இன்க்ளைண்ட். ஓகே, ஸோ ஹெலிக்கல் பெவல், அதனால டீத் இன்க்ளைண்டா இருக்கு. இந்த இடத்துல பாரு, இந்த டீத் எப்படி இருக்கு, கர்வியா இருக்கு, இருக்கா கர்வியா இருக்கு. ஸோ இதெல்லாமே என்னன்னா கர்வ்டு டீத் இருக்கு, டீத் ப்ரொஃபைல்ஸ். ஓகே, ஸோ எஸ்பெஷலாக ஸ்பைரல் டீத்லேயும் ஸ்பைரல் கியர்லையும் ஹைபாய்டு கியர்லையும் இந்த டீத் எப்படி தான் இருக்கும், கர்வ்டு தான். ஓகே, ஸோ அதே மாதிரி உன்னோட டூத் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கா, இன்க்ளைண்டாக இருக்கா, கர்வ்டாக இருக்கா, அதை பேஸ் பண்ணி நீ என்ன பண்ணிக்கலாம், கிளாசிஃபை பண்ணிக்கலாம் கியர்ஸை. ஓகே, ஸோ இஃப் தே ஆஸ்க் யூ ஹவு யூ வில் கிளாசிஃபை த கியர்ஸ், யூ கேன் கிளாசிஃபை இன் 4 ப்ராட் வேஸ். ஓகே, பேஸ்ட் ஆன் த பொசிஷன் ஆஃப் த ஆக்சிஸ், பேஸ்ட் ஆன் த பெரிஃபெரல் வெலாசிட்டி, based on the gearing, based on the position of the teeth. So in the ella method in base panni enna panikalam classify panikalam adu enna la angiradhu I have shown you. Okay, and here we will see the each and every gears in detail. Very simple, idu vandu unoda some questions la they will be asking you to explain the types of gears, but at that time you should be able to write these points. Okay, so எல்லாமே ஸ்ட்ரைட் டு த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்கும், நோ மச் கான்செப்ட்ஸ் ஆர் லைங் இன் தேர். ஸோ ஐ எம் ஜஸ்ட் கோயிங் லிட்டில் பிட் ஃபாஸ்ட். ஓகே, ஸோ ஸ்பர்கியர் ஐ டோல்ட் யூ த டீத் வில் பி பேரல் டு த ஆக்சிஸ். ஓகே, டீத் வில் பி பேரல் டு த ஆக்சிஸ் அண்ட் இட் டிரைவ்ஸ் டு பேரல் ஷாஃப்ட். ஓகே, அப்போ ஸ்பர்கியர்னு கேட்டால் என்ன இருக்கணும், ஃபர்ஸ்ட் டெஃபினிஷன் டீத் வந்து ஆக்சிஸ்க்கு பேரலாக இருக்கும், தட் இஸ் ஒன் பாயிண்ட். அனதர் பாயிண்ட் இஸ் இட் ட்ரைவ்ஸ் டூ பேரல் ஷாஃப்ட், ஏன்னா இந்த இந்த கியரோட ஷாஃப்ட்டும் இந்த கியரோட ஷாஃப்ட்டும் எப்படி இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று பேரலாக இருக்கும். ஓகே, ஸோ தே ஆர் பேரலல் அண்ட் த டீத் ஆர் ஸ்ட்ரைட். ஓகே, ஸோ இட் இஸ் வெரி
சிம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிற கியர் செட்டப்லேயே ஸ்பர் கியர் தான் சிம்பிளான கியர். ஏன்னா மற்ற எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இன்க்ளைன்ட் கியர்ஸாக இருக்கட்டும், கர்வ்டு கியர்ஸ், கர்வ்டு டீத் இருக்கிற கியர்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிற கியர்ஸ் எல்லாமே அதை மெஷின் பண்ணி கொண்டு வரது இட் இட் வில் பி குவைட் சேலஞ்சிங் டாஸ்க். பட் இட் இட் இஸ் இட் இஸ் இட் இஸ் பீங் ஈஸிலி டன் இன் த ஷாப் ஃப்ளோர். பட் கம்பேர் இஃப் யூ கம்பேர் த மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் இந்த சிம்பிள் கியர்ஸ் வந்து சிம்பிள் கியர் என்னன்னு பார்த்தோம்னா இந்த ஸ்பர் கியர்ஸ் தான். ஓகே அண்ட் ஆல்சோ லோ காஸ்ட் பிகாஸ் மேனுஃபேக்சரிங் டிஃபிகல்டி இஸ் லெஸ் ஸோ இட் இஸ் லோ காஸ்ட். ஓகே அண்ட் ஆல்சோ இட் இஸ் எஃபிஷியன்ட் அண்ட் ப்ரிசைஸ். ஹை ஸ்பீட் அப்ளிகேஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், லோ ஸ்பீட் அப்ளிகேஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வாட் வில் சேஞ்ச், த மெட்டீரியல் ஆஃப் த கியர் வில் சேஞ்ச். ஓகே இஃப் யூ ஆர் கோயிங் டு யூஸ் இட் ஃபார் சம் ஹை டார்க் ஹை ஸ்பீட் அப்ளிகேஷன் யூ ஹாவ் டு use some good alloy steels to bear the load and the torque that is going to act on the shaft. Okay, so material that matters, you can use it for any load applications. Very simple gear, you can easily manufacture. Some of the application paathona clocks, kaila potra clocks, and also sorry wall clock, and also wrist watch, watches la kuda irukku, and motorcycles அதோட கியர் கியர் பாக்ஸில் இருக்கும். உன்னோட பைக்கோட கியர் பாக்ஸ் அண்ட் சம் காரோட கியர் பாக்ஸ்லையும் யூ கேன் யூஸ் யூ குட் ஹவ் சீன் ஸ்பர் கியர்ஸ். ஓகே அண்ட் ரயில்வேஸ் அண்ட் ஏர்கிராஃப்ட்லேயும் இன் சம் அப்ளிகேஷன்ஸ் யூ கேன் சி ஸ்பர் கியர்ஸ் டு ட்ரான்ஸ்மிட் த மோஷன். ஓகே ஸோ திஸ் இஸ் த அனிமேஷன் ஹவு த ஸ்பர் கியர் இஸ் ஒர்க்கிங். ஓகே அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஹெலிக்கல் கியர். ஹியர் யூ சி த அனிமேஷன். So here what is that, you could clearly see the inclination of the teeth, teeth are being inclined. Okay, so teeth inclined to the axis, that is the very first point to define the helical gear. Okay, it drives two parallel shaft, ana idu rendu me edha drive panudhu, two parallel shaft la drive panudhu, adula endha oru change um kedaiyadhu. Appo spur gear ku helical gear ku ulla andha uniqueness enna appadina rendu me parallel shaft la drive panna podu. பட் இதோட டீத் வந்து இன்க்ளைன் டு த ஆக்சிஸ், அதோட டீத் வந்து பேரலல் டு த ஆக்சிஸ். அண்ட் தென் ஃபார் சேம் விட் ஆஃப் த ஸ்பர் ஹெலிக்கல் டீத் ஆர் லாங்கர். எப்படி லாங்கர், ஏன்னா இது இன்க்ளைண்டாக இருக்குது. டீத் வந்து ஸ்ட்ரைட்டாக மெஷ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன இருக்கும், அதோட கான்டாக்ட் லெங்க் வந்து கம்மியாக இருக்கும். அதே அதே விட்ல அதான் சேம் விட், இதே விட்ல நீ வந்து ஒரு ஸ்பர் கியர் எடுத்திருந்தேன்னா டீத் எப்படி இருந்திருக்கும், ஸ்ட்ரைட்டா இருந்திருக்கும். அப்ப அதோட கான்டாக்ட் ஏரியா ஸ்ட்ரைட்டா இந்த லைன், இந்த லைன் என்னவோ அதான் அதோட கான்டாக்ட் ஏரியா வந்துடும். இப்போ டீத் எப்படி இருக்கு, இப்போ டீத் வந்து இன்க்ளைண்டா இருக்கு. அப்ப இன்க்ளைண்ட் டீத் மேட் ஆகும்போது என்ன ஆகும், அதோட கான்டாக்ட் லென்த் வந்து ஸ்ட்ரைட் டீத் மேட் ஆகும் போது இந்த கான்டாக்ட் லென்த்தை விட அதிகமாகும். கரெக்டா, ஸோ அப்போ ஹெலிக்கல் டீத் வந்து கான்டாக்ட் ஆகும்போது அதோட கான்டாக்ட் லென்த் அதிகம், அதனால லோட் கேரிங் கெப்பாசிட்டியும் அதுக்கு வந்து அதிகம். ஏன்னா கான்டாக்ட் லென்த், கான்டாக்ட் ஏரியா, கான்டாக்ட் வால்யூம் எல்லாமே அதிகமாகுது. ஸோ யூ ஆர் ஹேவிங் த குட் ஸ்ட்ரென்த் இன் த டீத் ஸோ தட் யூ கேன் ட்ரான்ஸ்ஃபர் ஹை லோட் யூஸிங் த ஹெலிக்கல் கம்பேரிங் டு த ஸ்பர் கியர். அண்ட் ஆல்சோ இட் இஸ் ஸ்மூத்தர் அண்ட் குவைட்டர். ஸோ யூஸ்வலாக நம்ம கியர்ஸ் யூஸ் பண்ணோம்னா நாய்ஸ் வெளியே அதிகமாக கேட்கும். ஸோ கியர் பாக்ஸில் இருந்து நல்லா நாய்ஸ் வரும். ஸோ நாய்ஸஸ் கம்பேரிங் டு ஸ்பர் கியர், ஹெலிக்கல் கியரில் நாய்ஸ் வந்து அதிகமாக இருக்காது. அண்ட் எஃபிஷியன்சி ஸ்லைட்லி லோயர், எஃபிஷியன்சி இன் த சென்ஸ் த ஸ்லிப் யூ கேன் சே. ஓகே ஸோ இங்கே வந்து நீ சேம் சைஸ் ஆஃப் கியர் யூஸ் பண்ணுற. ஓகே இது வந்து ஒரு 50 ஆர்பிஎம் ரொட்டேட் ஆகுதுன்னா அது வந்து மேபி ஸ்லைட்லி டியூ டு சம் வெரி லிட்டில் ஸ்லிப் அவைலபிள் இன் திஸ் டீத் இட் கேன் ட்ரான்ஸ்மிட் 49-48 லைக் தட். த ட்ரான்ஸ்ஃபரிங் எஃபிஷியன்சி வில் பி கம்பேரட்டிவ்லி குவைட் லெஸர் தேன் ஸ்பர். ஓகே அண்ட் ஹை லோட் அப்ளிகேஷனில் யூ கேன் கம்ஃபர்டபிள் யூஸ் இட். அண்ட் ஆட்டோமொபைல் கியர் பாக்ஸஸில் தீஸ் கியர்ஸ் ஆர் மச் யூஸ்ட். அண்ட் இங்கே ஹெலிக்கல் கியரில் என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னா, ஹெலிக்கல் கியர் வந்து நம்ம சொன்ன மாதிரி டீத் வந்து இன்க்ளைன்ட் டீத்து. ஸோ இந்த இன்க்ளைன்ட் டீத் வந்து கான்டாக்ட் ஆகும்போது என்ன ஆகுது, இது வந்து ஃபோர்ஸை வந்து ட்ரான்ஸ்மிட் பண்ணுது இல்லையா. ஸோ இந்த கியர் தான் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு மோட்டரோட சேர்ந்து அப்படின்னா இங்கேருந்து இது வந்து இட் இஸ் ட்ரான்ஸ்மிட்டிங் த ஃபோர்ஸ், இது இப்படி ட்ரைவ் பண்ணி விடுது. இந்த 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 கியர் வந்து இப்படி மேட் ஆகும்போது என்ன ஆகுது,
இந்த டீத் வந்து இந்த கியரோட டீத்தை இந்த பக்கம் புஷ் பண்ணி விட்டு இப்படி தான் ரொட்டேட் ஆகிருக்கு இல்லையா. ஸோ அப்போ ஃபோர்ஸ் வந்து இன்க்ளைன்ட் டீத்தில் எப்படி ஆக்ட் ஆகும், இன்க்ளைண்டாக தான் ஆக்ட் ஆகும். இப்போ ஸ்ட்ரைட் டீத்தாக இருந்தால் ஸ்ட்ரைட் ஆக்ட் ஆகும், இன்க்ளைன்ட் டீத்தாக இருந்தால் இன்க்ளைண்டாக தான் ஃபோர்ஸ் ட்ரான்ஸ்மிட் ஆகும். ஸோ இந்த இன்க்ளைன்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஃபோர்ஸை ரெண்டு காம்பனண்டாக பிரிக்கலாம், ஒன்று வந்து பேரலல், இன்னொன்று வந்து ரேடியல். ஓகே, ஸோ இப்போ ரேடியலாக ஆக்ட் ஆகிற ஃபோர்ஸ்னால எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, பிகாஸ் இட் இஸ் யூஸ்ட் இன் த ட்ரான்ஸ்மிஷன் ஆஃப் எந்த இந்த கியர் யூஸ் பண்ணாலும் உனக்கு வந்து ரேடியலாக ஒரு ஃபோர்ஸ் வந்து ட்ரான்ஸ்மிட் ஆகும். பட் ஆக்சியலாக அடிஷ்னலாக உனக்கு என்ன வருது, ஒரு ஃபோர்ஸ் வருது. ஓகே, இந்த அடிஷ்னல் ஃபோர்ஸ் காம்போனன்ட் எதனால வருது அப்படின்னா, இந்த டூத் வந்து இன்க்ளைண்டாக இருக்கிறதுனால தான் இந்த அடிஷ்னல் டூ ஃபோர்ஸ் காம்போனன்ட் வந்து வருது. இந்த ஆக்சியல் ஃபோர்ஸ் காம்போனன்ட் அடிஷ்னலாக இந்த ரீசன்னால வருது. ஸோ மற்ற எல்லா கியர்ஸ் பர் கியர் வச்சுருந்தேன்னா இந்த இந்த காம்போனன்ட் இந்த ரேடியல் காம்போனன்ட் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. ரேடியல் காம்போனன்ட் ஏன் சொல்கிறேன்னா அலாங் த ரேடியஸ் இருக்கு அதனால. ஸோ இந்த ரேடியல் காம்போனன்ட் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து ஸ்பர் கியர்லையும் இருக்கும், பட் அது ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுனால இந்த ஒரு காம்போனன்ட் தான் அதில் எக்ஸிஸ்டிங்காக இருக்கும். பட் இங்கே வந்து டூத் வந்து இன்க்ளைண்டாக இருக்கிறதுனால ஃபோர்ஸ் வந்து இன்க்ளைண்டாக இருந்திருக்கும். அதை வந்து ரெண்டு காம்போனண்ட்டாக பிரிச்சிருக்கோம், ஒன்று வந்து ரேடியல், அனதர் ஒன்று வந்து ஆக்சியல். இந்த ஆக்சியல் ஃபோர்ஸ் வந்து இந்த ஹெலிக்கல் கியரில் அடிஷ்னலாக இன்டியூஸ் ஆகுது. எதனால் இன்டியூஸ் ஆகுது, இந்த டீத் இன்க்ளைண்டாக இருக்கிறதுனால நமக்கு அடிஷ்னல் காம்போனன்ட் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து இன்டியூஸ் ஆகுது இந்த கியர் செட்டப்பில். ஸோ இது வந்து நல்லதா, இஸ் இட் குட் ஃபார் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னா இல்லை. ஸோ இதனால சம் மிஸ்அலைன்மெண்ட் இஷ்யூஸ் ஆர் லைக் சம் நாய்ஸ் ஃபார் அடிஷ்னல் நாய்ஸஸ் அண்ட் ஆல் சம் ப்ராப்ளம் இன் டிரான்ஸ்மிஷன் மே அக்கர். ஸோ வாட் பீப்புள் ஆர் டூயிங் இஸ் தே ஆர் கோயிங் ஃபார் ஹெரிங் போன் கியர். வாட் இஸ் ஹெரிங் போன் கியர் அப்படின்னா டபுள் ஹெலிக்கல் கியர், அப்போசிங் ஹெலிக்ஸ். அதாவது இது ஒரு ஹெலிக் ஆங்கிள் இருக்கும், இந்த இந்த இன்க்ளைன்ட் டீத் வந்து ஒரு ஹெலிக் ஆங்கிள் இருக்கும், அதுக்கு அப்படியே அப்போஸ் பண்ற மாதிரி இன்னொரு ஹெலிக்ஸ் ஆங்கிள்ல இன்னொரு டீத் வந்து கட் பண்ணிருப்பாங்க. ஸோ அப்போ அப்போ என்ன ஆகுதுங்க, டபுள் ஹெலிக்ஸ் ஆயிருக்கு, இங்க ஒரு ஹெலிக்ஸ் அதுக்கு அப்போஸ் பண்ற மாதிரி இங்க ஒரு ஹெலிக்ஸ். ஸோ திஸ் இஸ் வாட் வி கால் ஹெரிங் போன் கியர். ஓகே, ஸோ இதில் கேப் இருக்கலாம், அந்த ரெண்டு ரெண்டு ஹெலிக்ஸுக்கு நடுவில் கேப் இருக்கும் இதெல்லாம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ ரெண்டு டைப் ஆஃப் கியர்ஸும் அவைலபிளாக இருக்கு, இதுவும் பேரலல் ஷாஃப்ட் தான் ட்ரைவ் பண்ணுது. பட் இதில் என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த ப்ரீவியஸ் கேஸில் இன்டியூஸ் ஆச்சு பற்றி இந்த ஆக்சியல் ஃபோர்ஸ், அந்த ஆக்சியல் ஃபோர்ஸ் வந்து நல்லிஃபை ஆகும். எப்படி நல்லிஃபை ஆகும், ஏன்னா இதே மாதிரி இங்கே ஒரு கியர் இருக்கு. ஸோ இது ப்ரொடியூஸ் பண்ணுற ஆக்சியல் ஃபோர்ஸ் ஒரு டைரக்ஷன்ல இருந்ததுன்னா, இதுக்கு அப்போசிங்கா இருக்கிற ஹெலிக்கல் கியர் ப்ரொடியூஸ் பண்ற ஆக்சியல் ஃபோர்ஸ் அதுக்கு அப்போசிங் டைரக்ஷன்ல இருக்கும். ரெண்டு சேம் சைஸ், சேம் டிஸ்டன்ஸ், சேம் இன்க்ளினேஷன் அப்படிங்கும் போது இதோட ஆக்சியல் ஃபோர்ஸும் இதோட ஆக்சியல் ஃபோர்ஸும் என்ன ஆகும், ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் அப்படிங்கும் போது பேலன்ஸ் ஆகிடும். ஓகேவா, ஸோ இந்த பேலன்சிங் எஃபர்ட்டுக்காக தான் வி ஆர் கோயிங் ஃபார் ஹெரிங் போன் கியர். ஓகே, ஸோ அப்போ என்ன ஆகுது, இதோட ஆக்சியல் காம்போனண்ட்டும் இதோட ஆக்சியல் காம்போனண்ட்டும் நல்லிஃபை ஆயிருக்கு, தட்ஸ் ஆல். ஓகேவா, ஸோ ஆக்சியல் த்ரஸ்ட் இன் ஹெலிக்கல் கியர் இஸ் காட் நல்லிஃபைட் யூசிங் த ஹெரிங் போன் ஆர் டபுள் ஹெலிக்கல் கியர்ஸ். ஓகே, அண்ட் ஆஸ் யூ நோ இது கொஞ்சம் டிஃபிகல்ட் டு மேனுஃபேக்சர் பிகாஸ் த இன்க்ளைன்ட் ப்ரொஃபைல், டபுள் இன்க்ளைன்ட் ப்ரொஃபைல் இஸ் த அண்ட் இட் இஸ் காஸ்ட்லியர் தென் நார்மல் ஹெலிக்கல் கியர். ஓகே, அண்ட் யூ கேன் யூஸ் இட் ஃபார் ஹை கெப்பாசிட்டி ப்ரொடக்ஷன் டிரைவ்ஸ் லைக் சிமெண்ட் மில். லைக் எப்போ வந்து உனக்கு ரிடக்ஷன் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும், ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பீட் ரிடக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணுமோ, ஆஸ் ஐ டோல்ட் யூ எர்லியர் ஐ ஃபார் வாம் கியர் ஒரு 10 times ஆர் 20 times ஸ்பீட் ரிடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்பீட் ரிடக்ஷன் ஹை கெப்பாசிட்டி ஸ்பீட் ரிடக்ஷன் அப்ளிகேஷனில் யூ கேன் யூஸ் திஸ் கியர்ஸ். Okay, so today we are almost 4:30. It's going to be the time for the next class for me. I have a next class with your seniors. So I start with this. Okay, so we will continue the types of gear in the next class on Wednesday. Okay, and we will finish the types of gears in Wednesday's class. Okay, so if you have any doubts, you can ask. Oh, sir.